ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஒரு ராகி மால்ட். இது வந்து ராகி மாவும், அதுக்கப்புறம் வந்து சுக்கு பொடியும் போட்டு பண்றது. சளி, இருமல், தொண்டை வலிக்கு சிறந்த ஒரு மருந்துன்னு தான் சொல்லலாம் வீட்ல பண்றது. ஹெல்த்தானதும் கூட. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சும்மா டைம்ல, ஈவினிங் டைம்ல கூட நீங்க வந்து பண்ணி குடிக்கலாம். சூடா, சூப் மாரி சால்ட் போட்டும் பண்ணி குடிச்சுக்கலாம். அ ஸ்வீட் போட்டும் பண்ணி குடிச்சுக்கலாம். அவ்ளோ ஹெல்த்து. இந்த கஞ்சி வந்து ஸ்வீட்டா குடிக்கிறது தான் நல்ல டேஸ்ட்டா இருக்கும். நான் வந்து சட்னி பவுல் அளவுக்கு சின்ன பவுலா இருக்கும்ல, அதளவுக்கு கொஞ்சம் ராகி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் 1 கப் நாட்டு சர்க்கரை, நீங்க வெல்லம் இல்ல கருப்பட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கிறேன். பெப்பர் பொடி கொஞ்சம், 1 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி. சுக்கு பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாவே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து துருவி வச்சுக்கலாம். இல்லாட்டா மிக்ஸியில அடிச்சு இந்த மாரி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணீர். ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு, எடுத்து வச்சிருக்கிற ராகி மாவ போட்டுக்கணும். பார்க்க தான் உங்களுக்கு மாவு ரொம்ப தெரியுது. நான் கொஞ்சமா தான் எடுத்திருக்கேன். வந்து நான் 4 பேர் குடிக்கிற அளவுக்கு உள்ளது சொல்றேன். இதுக்கு வந்து நான் ஒரு குழிக்கரண்டிய விட கம்மியான அளவு மாவு எடுத்து 5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லா கட்டி இல்லாம அந்த மாவ வந்து தண்ணி ஊத்தி கரைச்சுக்கணும். கண்டிப்பா இந்த கஞ்சி வந்து செஞ்சு பாருங்க. பாத்திரத்த அடுப்புல வச்சுட்டு நம்ம கரைச்சு வச்சிருக்கிற அந்த மாவ ஊத்திக்கணும். பாருங்க எவ்ளோ தண்ணியா இருக்குதுன்னு. இந்த மாரி தான் இருக்கணும். இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கணும். அடுப்ப நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க இந்த மாரி தண்ணியா இருக்கணும். இது நல்லா அந்த மாவு வந்து வெந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். இப்போ பாருங்க ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து சுக்கு, ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் பெப்பர் பொடி, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதெல்லாம் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிளறி விடணும். சுக்கு போட்டிருக்கறனால அவ்ளோ ஹெல்த்து. இப்போ பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த பதத்துல இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை போட்டுக்கணும். இதை நீங்க துருவியும் போட்டுக்கலாம், மிக்ஸியில் அடிச்சும் போட்டுக்கலாம். இது ராகி மால்ட்டுன்னு சொல்லலாம், ராகி ஹெல்த் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லலாம், ராகி கூழ்னு சொல்லலாம். நம்மளோட ராகி சளி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது ஹெல்த்தியானது. கண்டிப்பாக இதை செஞ்சு குடிச்சு பாருங்க. சளி இருமலுக்கு சரியான மருந்து. இது மார்னிங் ஆர் ஈவினிங் வந்து காஃபி டீக்கு பதில் கூட இதை குடிச்சுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது சூடாக குடிக்கும்போது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு ஃப்ளேவரோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திரும்ப சொல்கிறேன், இந்த கஞ்சியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.